ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சாலும் நெஞ்சு சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்குரிய டிப் இது பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதுக்கு ஒரு சின்ன பேனில் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சமாக உடச்சி பச்சை கற்பூரத்தை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணதுக்கப்புறம் ஒரு வெத்தலையை எடுத்துக்கோங்க. அதில் சூடு பண்ண அந்த தேங்காய் எண்ணெயோ நல்ல எண்ணெயோ 2-3 ட்ராப் அந்த வெத்தலையில் ஊற்றி நல்லா அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணதும் அதை தொட்டு பாருங்கள், என் வெத்தலை ரொம்ப சூடாக இருக்கா அந்த எண்ணெய்க்குன்னு சொல்லிட்டு. மிதமான சூட்டில் தான் இருக்கணும், ஓகேவா? அது கொஞ்சம் பொறுக்கிற அளவுக்கு இருந்ததும் அதை என்ன பண்ணுங்கள், குழந்தையோட நெஞ்சு மேலே ஒரு 5-10 நிமிஷம் டெய்லியும் வைங்க. இதை ஒரு வாரம் பண்ணுங்கள். நெஞ்சு சளி பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் இது பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த எண்ணெயை நெஞ்சுக்கும் முதுகுக்கும் கூட நீங்கள் தடவலாம்.